f of x கொடுத்தாச்சு, g of x கொடுத்தாச்சு. நம்மளுக்கு வந்து a கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. gf of a is equal to 1 கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சொல்யூஷன் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்ததை எழுதிப்போம். என்ன எழுதுறான்னா gf of a is equal to 1. ஸோ நம்மளுக்கு இப்படி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்துக்கோ, இங்கே வந்து என்ன அப்படியே கொடுத்துருக்காங்க, இந்த ஏன்னு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த சம்லலாம் எக்ஸ்ன்னு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி எழுதிப்போம்? g of f of a equal to 1. ஸோ இந்த f of aன்னு இருக்க இடத்துல எங்கெல்லாம் x இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம a போடுவோம். ஓகேங்களா? அப்போது f of x is equal to a x இருக்க இடத்துல a போடும் பொழுது அப்போ g of a square minus 1 is equal to 1 இப்படின்னு வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ g இருக்க இடத்துல என்னது, ஜியும் நம்மளுக்கு இன் டேர்ம் ஆஃப் a தான் நம்மளுக்கு ஆன்சர் வேணும். அதனால x இருக்க இடத்துல a போடுவோம். அப்போது x இருக்கிற இடத்துல இந்த வேல்யூவை எழுதுவீங்க. அப்போது என்ன பண்ணுவோம்? a square minus 1 minus 2. ஸோ இந்த x இருக்கிற இடத்துல இந்த ஃபுல் டேர்மை எழுதுகிறோம். அப்படி தானே எழுதுவோம்? ஈக்குவல் டு 1. அப்போது இது வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது? a ஸ்கொயர் மைனஸ் 3 ஈக்குவல் டு 1ன்னு இருக்கா? அப்புறம் என்ன ஆகும்? a ஸ்கொயர் இது வந்து 3 ப்ளஸ் 1ன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ இந்த 3யை வந்து நான் இந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறேன். அப்போது a ஸ்கொயர் வந்து 4. அப்போ நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கும் பொழுது என்ன வரும்? ஸோ இது வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 2ன்னு ஆன்சர் வரும். ஓகேவா? நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருக்கிறது கிவன் வந்து எழுதுவோம். கரெக்டுங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கிவன் எழுதும்போது என்ன எழுதுவோம்? எஃப் காம்போசிஷன் எஃப் டாட் எஃப் வந்து k is equal to 5. ஸோ f of அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? k is equal to 5ன்னு இருக்குது. இப்போ வந்து இது எப்படி எழுதுவோம்? நம்ம f of k equal to 5ன்னு வருமா? இப்போ f of k வந்து என்னது நம்மளுக்கு? ஸோ 2k minus 1. ஓகேங்களா? ஸோ இது வந்து இன் டேர்ம்ஸ் ஆஃப் கேல தான் இருக்குது. f of k இது. ஓகேங்களா? அப்போ f of k இருக்கனால இந்த சேஞ்சஸும் பண்ண தேவையில்ல. அப்போ f of 2k minus 1 equal to 5. ஓகேவா? அப்போது f of 2kன்றப்போ திருப்பியும் இதே தான் யூஸ் பண்ணி k இருக்கிற இடத்துல இந்த வேல்யூ எழுத போகிறோம். அப்போ 2k இருக்கிற இடத்துல 2k minus 1 equal to 5. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட கேல்குலேஷன் பார்த்தோம்னா 2 2s are வந்து என்னது 4k. இதோட மல்டிப்ளை பண்ணோன்னா உங்களுக்கு -2 வரும். இந்த -1 which is equal to 5ன்னு எழுதியாச்சா? இப்போது அடுத்து என்ன வரும்? 4k -2வும் -1ம் என்னது -3 equal to 5. அப்போ 4k is equal to 5 plus 3. இந்த -3 வந்து இந்த பக்கம் போச்சுன்னா +3 ஆயிரும். இப்போ 4k is equal to 8 ஆச்சா? அப்போ k is equal to என்னது 8/4 which is equal to 2. ஸோ இதுக்கு வந்து k ஓட ஆன்சர் வந்து 2. ஸோ ரொம்ப சிம்பிள் தான்.